வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே விலை பெற்ற செல்வோனியே வேத புத்தகமே விலை பெற்ற செல்வோனியே. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைய அனுதினமும் கிறிஸ்துவுடன் தியான வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தியானத்திற்கான வேத வாசிப்பு ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனங்கள் வரை. தியானத்தின் தலைப்பு தேவன் காட்டும் வழியில் செயற்படு. தியானத்திற்கான வேத வாக்கியம், ஆபிராமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு யாதொன்றையாயிலும் எடுத்துக்கொள்ளேன். ஆதியாகமம் 14:22. அநேகருடைய விருப்பம் சீக்கிரம் பணக்காரராக வேண்டும் என்பதே. 1989ஆம் ஆண்டில் ஜான் பென்னட் என்பவர் புதிய கால மனிதாபிமான அறக்கட்டளை என்ற ஒரு தர்ம ஸ்தாபனத்தை ஏற்படுத்தினார். லாபநோக்கற்ற ஸ்தாபனம் என்ற முறையில் பணக்காரர் பலரை சந்தித்து தங்கள் ஸ்தாபனத்தில் பணம் முதலீடு செய்தால் 6 முதல் 9 மாதங்களுக்குள் தொகை இரட்டிப்பாக கிடைக்கும் என்று அறிவித்தார். 1994இல் லாப நோக்கற்ற எல்லா ஸ்தாபனங்களும் இது ஒரு உண்மையான நல்ல திட்டம் என்று நினைத்து இதில் பங்களிப்பு செய்தனர். பணம் குவிய தொடங்கியது. 1997இல் தர்ம ஸ்தாபனங்களையும் மற்றவர்களையும் ஏமாற்றி பணம் குவித்ததற்காக ஜான் பென்னட் சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் சுருட்டியிருந்த பணம் $354 மில்லியன் ஆகும். ஆபிராமுக்கும் ஐஸ்வர்யம் சேர்க்க நல்ல வாய்ப்பு வந்தது. ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான் சோதோம் ராஜா. ஆனால் ஆபிராம் உடன்படவில்லை. சீக்கிரத்தில் ஐஸ்வர்யவானாவது சோதோம் ராஜாவுக்கு கடன்படுவதற்கு சமம். எனவே ஆபிராம் அதை உதறி தள்ளிவிட்டார். சோதோம் நகரம் அக்கிரமத்தால் நிறைந்து வெகு சீக்கிரத்தில் அக்கினியினாலும் கந்தகத்தாலும் அழிக்கப்படவிருந்தது. சோதோமின் பணம் ஆபிராமுக்கு தேவையில்லை. அவருடைய தேவைகளை தேவன் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தபடியினால்தான் சோதோம் ராஜா இலவசமாக எடுத்துக்கொள்ளும்படி கூறிய போதிலும் பணக்காரனாகும் ஆசையை விட்டொழித்தார் ஆபிராம். பணம் சேகரிக்கும் ஆசை வேதனைகளையும் இருதய வலியையும் கொண்டு வரும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அதிக பணம் சேர்க்கும் ஆசை ஆவிக்குரிய ரீதியில் தீமைகளை வருவிக்கும். அது பொல்லாத மனிதரோடு தொடர்பை ஏற்படுத்தி தரும். அது பிறரை ஏமாற்ற தூண்டும். பண ஆசை எல்லா தீமைக்கும் அடிப்படையாக இருப்பதால் பொல்லாத மனிதரோடு ஏதேனும் தொடர்புகள் நமக்கு இருந்தால் உடனே அதை கத்தரித்து விடுவோம். அதனால் ஒருவேளை பொருளாதார இழப்பு ஏற்படலாம். ஆனால் முதலாவது ஆண்டவருடன் முழு மனதுடன் தொடர்பு வைக்கும்போது அவர் நமது எல்லா தேவைகளையும் நமக்கேற்றபடியும் தமக்கு மகிமையாகவும் சந்திப்பார். தேவன் தமது ஆசீர்வாதத்தோடு சாபத்தை கூட்டார். தேவனுடைய பொக்கிஷங்களை சாத்தானுடைய பண்டகசாலையில் காண முடியாது. ஜெபிப்போம். எல்லா நன்மைக்கும் காரணராகிய கர்த்தாவே, கவர்ச்சி தரும் திட்டங்களுக்கும் பண ஆசைகளுக்கும் எங்களை விலக்கி உமது வழிகளில் மாத்திரம் உறுதியுடன் நின்றிட எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.